பாருங்கண்ணா. ஹெட்லைட் பாருங்கள், ஹெட்லைட்டுக்கு கோடுக்கு கேப் பாருங்கள். பேருங்க எல்லாமே ஹெட்லைட்டு தான் மேம். ஹெட்லைட்டு கோடு, ஹெட்லைட்டு கோடு. நான் சும்மாவே செகண்ட் கியர் போடுறேன். செகண்டா? கியர் எதில் போகுது? கையில் தேர்டில் போயிட்டு இருக்கு. இருங்க, அது ஸ்லோ பண்ண அதுமாரி போடாதீங்க, அப்படி போடாதீங்க, டக்குன்னு போடாதீங்க, அப்செட் ஆகும் வண்டி. இப்போ எங்கே ஸ்லோ ஸ்பீடு கம்மியாகுதோ அங்கே போடுங்க. இப்போ போடாதீங்க. இல்லை, நான் ஒரு ஹேண்டில் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஸ்லோ பிரேக்.